நான் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பாட்டி தாத்தா இருந்தாங்க. இந்த பாட்டிக்கு ஒரே ஒரு முடி தான் அவங்க தலையில் இருந்துச்சான். அவங்க தினமும் அந்த முடிக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி அதை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. இந்த தாத்தாவுக்கு ஒரே ஒரு பல்லு தான் இருந்துச்சான். அவரும் 2 வேளை அதை நல்லா பல் தேய்ச்சி பத்திரமா பார்த்துக்கிட்டாங்களாம். ஒரு நாள் இந்த பாட்டிக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஆசை வந்துச்சு. எனக்கு பூ வச்சுக்கணுன்ட்டு அவங்க கணவர்கிட்ட சொன்னாங்களாம். அவங்க கணவர் கேட்டாராம், உனக்கு எவ்வளோம்மா பூ வேணும்னு கேட்டாராம். அந்த பாட்டி சொன்னாங்களாம், எனக்கு 2 முழம் பூ வேணும்னு. அவர் கணவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களாம். அந்த பாட்டி அந்த பூவை எடுத்து அவங்க முடியில் வச்ச உடனே அந்த ஒரே ஒரு முடியும் கீழே விழுந்துருச்சான். இதை பார்த்துக்கிட்டே இருந்த அந்த தாத்தாவுக்கு சிரிப்பை அடக்கிக்கவே முடியல. பயங்கரமாக சிரித்தார். அவர் சிரித்த வேகத்தில் அந்த ஒரே ஒரு பல்லும் கீழே விழுந்துருச்சான். இந்த கதை கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் இதிலேருந்து நம்ம 2 காரியங்களை தெரிஞ்சுக்கணும். நமக்கு தகுந்த ஆசைகள், நம்ம தகுதிக்கு மீறிய ஆசைகள் இல்லைன்னா நமக்கு தேவையான்னு யோசிச்சு தான் சில காரியங்களுக்கு நம்ம ஆசைப்படணும். அதே மாதிரி மற்றவர்கள் கஷ்டப்படும் போது நம்ம அவங்களுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, அவங்கள பார்த்து ஏளனம் பண்ணி நம்ம சிரிக்கக்கூடாது.